ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். ஸோ இன்றைக்கி நான் பார்க்க போகிறேன்னாக்கா ஆக்சுவலி இது வந்து என்னென்னா யூடியூப்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா குவிட் பண்ணிக்கலான்னு இருக்கேன். என்னத்துக்குன்னா ஆக்சுவலி இது வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு வீடியோஸ் போட்டுன்னு இருக்கேன், அவ்வளோதான். அண்ட் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இதுக்காக நான் நிறைய வந்து அமௌண்ட் வந்து ஸ்பெண்ட் பண்ணிக்கிறேன். கேமரா வாங்குறது, அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா மைக் வாங்குறது, அப்புறமா இன்னொன்று என்னென்னா எவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணுறேன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். பிகாஸ் ஒரு வீடியோ எடுத்து குட்டி பையன் வந்து கத்தினிருக்காரு. ஸோ ஒரு வீடியோ எடுத்து எடிட் பண்ணுறது ஒன்றும் அவ்வளோ ஈஸி விஷயம் கிடையாது. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீடியோ எடுக்கணுன்னாக்கா ஜஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஒரு வீடியோ எடுக்கிறோம். நெக்ஸ்ட் அதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணி அதுக்கு வந்து எடிட்டிங் கொடுத்து, அப்புறமா இன்னொன்று பார்த்திங்கன்னா அந்த வீடியோ வந்து சில டைமில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா சும்மா எடுத்து போட்டுப்போம். அந்த வீடியோஸ்க்கு வந்து வியூஸ் போயிருக்கோம், நம்ம வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுருப்போம். பட் அந்த வீடியோஸ்க்கு வந்து வியூஸோ போயிருக்காது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு தான் வந்து வீடியோ நான் வந்து யூடியூப்லேருந்து குவிட் பண்ணிக்கலான்னு இருக்கேன். அண்ட் இன்னொன்று பார்த்திங்கன்னா என் ஹஸ்பண்ட் வந்து இத்தனை நாள் வந்து பண்ணிகிட்டே இருந்தேன், இன்னும் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, இப்போ வந்து ஒர்க் ஒன்றும் இப்போ வந்து ஜாப் இன்னும் பண்ண முடியாது இல்லையா அப்படின்னு வந்து சொல்லின்னு இருக்காரு. ஸோ நான் ஜஸ்ட் திங்க் பண்ணிக்க, பிகாஸ் என்னென்னா இதுக்கு வந்து ஸோ நெட் கனெக்ஷன் வந்து கொடுக்கணும். அப்புறமா இன்னொன்று பார்த்திங்கன்னா அது நெக்ஸ்ட் இன்னொன்னா டைம் வந்து அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன். ஸோ என்னோடய ஹெல்த் கண்டிஷன் எஸ்பெஷலி வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக நேரம் மொபைலே பார்க்குறதுனால எனக்கு வந்து ஐ வந்து ப்ராப்ளம் ஆகிருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து திங்க் பண்ணிகிட்டே இருந்தால் அதுதான் வந்து பிளான் பண்ணியிருக்கேன். இட்ஸ் ஓகே, வேண்டாம் விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலி என்னன்னா எனக்கு ஒரு மாதிரி எப்படி சொல்கிறது, ஒரு மாதிரி அன்கம்ஃபர்ட்டாக இருக்குது. சும்மா வீடியோஸ் போட்டுன்னு இருக்குமே எனக்கு இப்போ வந்து பார்த்திங்கன்னா யூடியூப்லேருந்து லேக்ஸ் வருது அப்படிலாம் வந்து சொல்கிறாங்க. கண்டிப்பாக அதெல்லாம் எதுவுமே இல்லைங்கோ. அது இன்னும் வேறு யாருக்கு வருதோ என்னவோ தெரியல. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா 3 months ஒன்ஸ் வர்றது கூட ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பர்டிகுலர் $100 வந்து கம்ப்ளீட்டாக இருக்கணும். அப்புறமா தான் நம்ம அக்கௌண்ட்டுக்கு வந்து காசு வரும். ஸோ அதுக்காண்டி கம்ப்ளீட் ஆகலைன்னா நம்மளுக்கு வந்து காசு வராது. ஸோ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து இப்போது பாஸ்ட் 2 days வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து வேஸ்ட்டு, வீடியோ போடுறதே வேஸ்ட்டு, வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணியிருக்கேன். ஆக்சுவலி என்னன்னா இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் நான் இப்போ வந்து யூடியூப் வந்து வீடியோஸ் எல்லாம் போட்டுனே இருக்கேன். இன்கேஸ் நான் வந்து சில டைமில் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கோம், சரி கண்டினியூ பண்ணலான்னு தோணும். சில டைம்லனா வேணாம், வேஸ்ட் ஆஃப் மணி, வேஸ்ட் ஆஃப் டைமிங் அப்படின்னு தோணும். அப்புறமா சில டைமில் வந்து பார்த்திங்கன்னா இட்ஸ் ஓகே, நம்ம வந்து ரொம்ப டிப்ரெஸ்டாக போயிடும். இப்போ வந்து நான் பசங்க அவங்க எஜுகேஷன் அண்ட் தென் நம்ம இவ்வளோ படிச்சிருக்கணும், நம்ம வந்து எந்த ஒரு ஒர்க்கும் பண்ண முடியல. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பசங்களை விட்டுட்டு எங்கும் ஒர்க்கும் போக முடியாது. இன்கேஸ் நான் போனேன் 3 months ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன். நான் ஆன் பண்ணதை விட குழந்தைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 to 5 lakhs வந்து எங்களுக்கு வந்து ஹாஸ்பிட்டல் எக்ஸ்பென்சஸ் அதிகமாக வந்து. ஸோ அதுதான் வந்து வேணாம் டிசைட் பண்ணிட்டேன். ஸோ ஆக்சுவலி சில டைமில் வந்து பார்த்திங்கன்னா யூடியூப்லேருந்து போயிடணுமா அப்படின்னு தோணும். சில டைமில் வந்து பார்த்திங்கன்னா ஸோ என் ஹஸ்பண்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இட்ஸ் ஓகே, அது எதுவும் வரலன்னா கூட பரவாயில்ல, ஜஸ்ட் இன்னொரு எதனா ஒன்றும் பண்ணிகிட்டே இரு அப்படின்னு வந்து சொன்னார். ஸோ அதனால தான் வந்து கண்டினியூ இது வந்து பார்த்திங்கன்னா ஐ திங்க் இட்ஸ் சில டைமில் பண்ணலான்னு தோணும், சில டைமில் வேணான்னு தோணுது. வில் see that. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ எனக்கு வந்து ஜஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் என்னென்னோ நிறைய அமௌண்ட் வந்துட்டு இருக்கா அப்படிலாம் வந்து அனுப்பிப்பாங்க. கண்டிப்பாக கிடையாதுங்க. பிகாஸ் அது வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து வியூஸ் போய் அது போல் வந்ததுன்னா வரும், இல்லைனா கண்டிப்பாக நம்ம வச்ச அமௌண்ட் கூட எதுவுமே வராது. நானும் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட அதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டே பார்த்திங்கன்னா 1.5 lakh வச்சுருக்கேன். மொபைலு, ஸ்டாண்டு, அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா கேமரா கிளாரிட்டி இருக்கிறதுக்கு, அப்புறமா மைக்கு. ஸோ இது அந்த அமௌண்ட் கூட நான் இது வரைக்கும் ஆன் பண்ணல. ஸோ அதுதான் ஜஸ்ட் டிசைடிங் தட் I don't want to continue YouTube. I've just quit my வேண்டாம் அப்படின்னு. இன்கேஸ் நான் வந்து திரும்பி வீடியோஸ் போனேன்னா கூட மேபி I'll take after 1 year 2 years டைம், இல்லைனா வேணான்ட்டு விட்டுலான்னு டிசைட் பண்ணிட்டேன். ஸோ இதுதான் வந்து அப்டேட் பண்ணலான்னு நினைக்கிறேன். தேங்க்யூ ஸோ மச்.